Hello everyone, welcome to CP channel. இன்னைக்கு நம்ம இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். 1/4 கிலோ நான் எடுத்துக்கிட்டேன் இன்னைக்கு. அடுத்து வத்தல் 25, ஒரு கை கொத்து கருவேப்பிலை, அப்புறம் எள்ளு 100 கிராம், கடலைப்பருப்பு 2 டீஸ்பூன், பூண்டு 12 பல்லு, அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். கடாயை நம்ம இப்போ சூடு பண்ணிக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதில் நம்ம கருப்பு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து ரொம்பவே நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. இட்லி பொடி தோசை இட்லிக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அம்மா கருப்புளுந்தை வச்சு நிறைய ரெசிபி பண்ண போகிறாங்க. அதை நான் வர வீடியோஸில் உங்களுக்கு நான் போடுறேன். நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லாவே செவந்து வந்துருச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எள்ளு ஆட் பண்ணிக்கிறோம். எள்ளு ரொம்பவே நல்லதுங்க. எங்கள் பாட்டி எள்ளு யூஸ் பண்ணி தான் இட்லி பொடி செய்வாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போது இதை நம்ம நல்லா வறுத்தாச்சு. தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு அதையும் செவக்கிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற வத்தல், கருவேப்பிலை எண்ணெய் ரெண்டுத்தையும் போட்டு கூட எடுத்து வச்சுருக்கோம்லே பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வறுத்தாச்சு. இது கூட நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறோங்க. நல்லா வாசனையை கொடுக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு கல்லுப்பையும் ஆட் பண்ணிக்கிறோம். கல்லுப்பு இது கூட போடுறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும்.
இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் அரைச்சி எடுத்துட்டேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching this video.